ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு anime pop story சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா சாப்டர் 8 த அதர் எனிமி தான். ஸோ ஃபர்ஸ்ட் பேஜ் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்துட்டு இது வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு என் பின்னாடியே வாங்க, இங்கே தான் ஸ்வில்லரோட கேம்ப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அடிபட்டு ஒருத்தரை காட்டுறாங்க. எல்லாரும் வந்துட்டு வாரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு என்னையே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு இன்னொருத்தர் வராரு. அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நான் தான் உண்மையான எக்ஸாமினர், இவன் வந்துட்டு ஒரு போலி, இவன் வந்துட்டு எக்ஸாமினரே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸாமினர் வந்துட்டு ரொம்ப அடிபட்டு வந்திருக்காங்க. அப்போவே வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த உண்மையான ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்துட்டு தன்னோட உண்மையான முகத்தை காட்டுறாரு. அப்போ தான் தெரியுது அவர் வந்துட்டு ஹிசோகான்னு. ஹிசோகா வந்துட்டு ஃபஸ்ட்டு காடை எல்லாம் வீசி எல்லாரையும் அடித்து அந்த காடை வீசினோட எல்லாருக்கும் ரத்தம் வருது. அதுக்கப்புறம் வந்துட்டு அது தெரியுது அவர் ஹிசோகான்னு. ஷஃபிள் பண்ணிட்டு இருக்காரு காடை ஷஃபிள் பண்ணதுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு அடுத்த பேஜில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பேஜில் வந்துட்டு ரெண்டு பேர் 3 பேரை வந்துட்டு இவர் காடாலேயே வீசி வந்துட்டு சாவடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்த பேஜில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாமினர்ஸும் வந்துட்டு ஒரு ஹண்டர்ஸ் தான், ஆனால் நான் வந்துட்டு உங்களை தெரியாமல் ஜட்ஜ் பண்ணிவிட்டு உங்களை இங்கே இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்த பேஜில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜங்கிளோட லாபடி வந்துட்டு இதெல்லாம் நடக்குது, ஜங்கிளோட லாபம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு வாழ்வோ சாவோ உங்களுக்கு இதான் வழி, என் பின்னாடியே வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஹிசோகா வந்துட்டு மறுபடியும் உடம்ப மாற்றிட்டு வந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 311 எக்ஸாமினர்ஸ் வந்துட்டு மில்சி வெட்லேண்ட்ஸ் அப்படின்ற ஒரு வெட்லேண்ட்ஸுக்கு போடுறதுக்காக எல்லாரும் போயிட்டுருக்காங்க. ஸோ அடுத்த பேஜில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம கிலுவா வந்துட்டு ஹிசோகா கிட்ட வந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க, அவன் வந்துட்டு நம்மளை கொல்ல தான் பார்க்குறான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு உனக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டோன்னே வந்துட்டு நானும் உன்ன மாதிரி தான் முதல்ல இப்படி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கானை வந்துட்டு லியோரியோ குழப்பிக்கா அப்படின்னு கத்தி அவங்கள கூப்பிடும்போது நம்மளோட கானை வந்துட்டு நான் இங்கே ஒருத்தன் பேசிகிட்டு இருக்கேன், நீ அங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்குன்ற மாதிரி அவர் வந்துட்டு சென்சே இல்லை அப்படின்றாரு. ஸோ அடுத்த பேஜில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஷேடோ பின்னாடியே ஓடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்த பேஜில் லகின் டாட்டாய்ஸ் ஒரு ப்ரிடேட்டர் வந்துட்டு இப்படி தான் ஸ்டாம் அண்ட் பெரிஸோட இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்த பேஜில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ராக் இன் வெயிட்டிங் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஃப்ராக் வந்துட்டு தன்னோட வாயை வச்சு யாரையாச்சும் சாப்பிட்றதுக்காக இப்படி உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரியூஸ் ரேவன்றாங்க. அந்த ரியூஸ் ரேவன் வந்துட்டு பீப்புளை கொண்டு அவங்களோட இதாக்கிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளேமோர் மஷ்ரூம், ஹைப்னோசிஸ் பட்டர்ஃப்ளை அப்படின்னு போட்டு அவங்க பற்றிலாம் போட்டிருக்காங்க. நான் வந்துட்டு ஒன்றும் இடியட் இல்லை, என்னோடய ப்ரீஃப் கேஸில் வந்துட்டு என்னோடய வெப்பன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு போட்டு லியோரியோ சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு லியோரியோவும் குறப்பிக்காவும் அவங்கள காப்பாற்றிக்கிறது, எல்லோரும் வந்துட்டு அவங்கள காப்பாற்றிட்டு இருக்கிறதுக்காக சண்டை போடும்போது லியோரியோவோட கத்தியை வந்துட்டு வெட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கான் தான் போய் சரி நம்ம காப்பாற்றலாம் அப்படின்னு போவார். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ அடுத்த வால்யூம் வந்துட்டு உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வரும் மே மந்த்தில். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஸோ ஹண்டர் எக்ஸ் ஹண்டர் சீரிஸ் வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணுறோம். வால்யூம் 2 கூடிய சீக்கிரத்தில் வரும்னு நம்புவோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக்